வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மருமகள் கிச்சன் சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மருமகள் கிச்சனுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மருமகள் கிச்சன். இன்னைக்கு வீடியோவில் ப்ரெஸ்டீஜ் எலக்ட்ரிக் கெட்டில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற கெட்டில். இது நான் வந்துட்டு டிமார்ட்டில் ஆஃபரில் 630 ருபீஸ்னு பர்ச்சேஸ் பண்ணேன். அமேசான்லேயும் இப்போ ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ 750 ருபீஸ்னு நினைக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அமேசானோட ஆன்லைன் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக 1.5 லிட்டர்ஸ் நான் இதில் தண்ணி எடுத்திருக்கேன். முக்கால் அளவுக்கு தான் எடுக்கணும், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுக்க வேண்டாம். ஏன்னா பாயில் ஆகும்போது உங்களுக்கு ஸ்மோக் வந்து வெளியே வர சான்ஸ் இருக்குது. கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டும் கனெக்ட் பண்ணுறதுக்கான கேபிளும் இருக்குது. ஸோ நம்ம தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அந்த பிளேட் மேலே வச்சுட்டு ப்ளக் பண்ணிவிட்டு ஆன் பண்ணணும். ஸோ இங்கே ஜக்லேயும் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஆஃபு, மேலே ப்ரெஸ் பண்ணால் ஆன். ஸோ ஆன் பண்ணியாச்சு. எக்ஸாக்டாக 10 செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். 10 செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து அந்த சவுண்டு வர ஆரம்பிச்சிடும், கொதிக்கிற சவுண்டு. நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிறத விட இது ரொம்ப சீக்கிரமே வந்துட்டு பாயில் ஆக ஆரம்பிச்சிருது தண்ணி. இப்போ 30 செகண்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சவுண்டு கேட்கும், கொதிக்கிற மாதிரியான சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நமக்கு வந்து ஸ்டவ்வில் வச்சா கூட வித்தின் 30 செகண்ட்ஸில் இப்படி வந்து கொதிச்சு தண்ணி வர சான்ஸ் இல்லை. எப்படியும் ஒரு 2 நிமிஷம் ஆகும். பட் கெட்டில் வந்து உண்மையாகவே ரொம்ப சீக்கிரமாக தண்ணி கொதிக்குது. ஸோ நமக்கு எப்போ வந்து ஆஃப் பண்ணணுமோ அப்போ நாமளே ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதுவே சுவிட்ச் ஆஃப் ஆகணும் அப்படின்னா நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த வீடியோவில் நான் 2 மினிட்ஸ் வரைக்கும் காட்டியிருக்கேன். ஸோ அது ஆஃப் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லு ஸ்மோக் மாதிரி வந்து ரொம்ப கொதிச்சு அப்புறமா ஆஃப் ஆகுது. இப்போ 1 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் கூட நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டே எங்கிட்ட ஹேண்டில்லாம் வந்து ஹாட்டாக இருக்கா அப்படிலாம் கேட்டிங்க. இப்போ வந்து கெட்டில் ஆனில் இருக்கும்போதே நான் ஓப்பன் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே கேப் கூட உங்களுக்கு வந்து ஹாட்டாக இல்லை. 1 நிமிஷமாக ஹேண்டில் எதுவுமே வந்து ஹீட் ஆகிறது இல்லை. அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பார்ட், அந்த ஜக்கோட பார்ட் மட்டும்தான் ஹாட்டாக இருக்குமே தவிர இந்த மேலே கேப்பும் சைடில் இருக்கிற ஹேண்டிலும் சுத்தமாகவே ஹீட் ஆகிறது இல்லை. நீங்கள் பீஜன் இல்லை பட்டர்ஃப்ளை வேறு பிராண்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஹீட் ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா பீஜன் வந்து ஹேண்டில் ஹீட் ஆகிறதா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லியிருந்தீங்க. பட் ப்ரெஸ்டீஜில் வந்து அப்படி ஆகிறது இல்லை. உங்களுக்கு ஹேண்டில் வந்து எவ்வளோ ஹாட்டாக வாட்டர் இருந்தாலும் சுத்தமாகவே ஹீட் ஆகலை. ஸோ 1 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதோட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக மறுபடியும் கொஞ்சம் ஆன் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஹாட் ஆகுது. பார்த்திங்கன்னா மேலே வந்து கேப்பும் சூடாகலை, ஹேண்டிலும் சூடாகலை. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்கிறேன். இந்த ஹேண்டில் பற்றி தான் கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருந்தனால நான் மறுபடியும் மூடி காட்டிகிட்ருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் எக்ஸாக்டாக 1 மினிட்ல வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வெளியே எடுத்திருக்கேன். ஸோ 1 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு பாய்லிங் வாட்டர். இப்போது ஆஃப்டர் 1 மினிட் வந்து கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ 1 நிமிஷம் 30 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா புகை மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ மேலே கேப்பே என்னால் தொட முடியல, அவ்வளோ ஹாட்டாக இருக்குது. பட் ஹேண்டில் வந்து ஹீட்டாக இல்லை. மேலே அந்த கேப் மட்டும் கொஞ்சம் ஹாட் ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆகிடுச்சு. டப் அப்படின்னு ஒரு சவுண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். சுவிட்ச் ஆஃப் ஆன ஒரு 1 செகண்டில் பார்த்தீங்கன்னா மேலே கேப்பும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஹீட்டாக இல்லை, ஹேண்டிலும் ஹீட்டாக இல்லை. கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம் கொதிச்சு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா மேலே கேப்பும் உங்களுக்கு ஹாட்டாக இல்லை, ஹேண்டிலும் ஹாட்டாக இல்லை. ஸோ உங்களுக்கு எங்கே வேணால் இதை கேரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து சுவிட்சை ப்ளக் ஆஃப் பண்ணிவிடுங்க.
இந்த எலக்ட்ரிக் கெட்டில் பத்தி இன்னொரு கொஸ்டின் வந்து பிளாஸ்டிக்ல ஸ்மெல் வரதா சொல்லியிருந்தீங்க. ஐ மீன் தண்ணிக்குள்ள பிளாஸ்டிக் ஸ்மெல் வரதா சொல்லியிருந்தீங்க. நான் இப்போ ஒரு 4 months யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்மெல் வரல. ஒரே ஒரு தடவை மட்டும் வந்துச்சு. அது எப்போன்னா இந்த ரைட் சைடில் இருக்கிற இந்த பிளாஸ்டிக்ல நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து பட்ட உடனே அந்த பிளாஸ்டிக் பர்னிங் ஸ்மெல் மாதிரி வந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக எடுத்துட்டு ஸ்மோக் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிற லெவலுக்கு வந்து வச்சிங்கன்னா மட்டும்தான் தண்ணி போயிட்டு அந்த பிளாஸ்டிக்கில் பட்டு உங்களுக்கு தண்ணிக்குள்ளே பிளாஸ்டிக் ஸ்மெல் வருது. மற்றபடி நார்மலாக நீங்கள் ஹீட் பண்ணாலோ இல்லை நார்மலாக 3/4 மட்டும் வாட்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக அந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்மெல் வரதில்லை. நீங்கள் அந்த கேப்புக்கு டச் ஆகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுக்க வேண்டாம். அப்படி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தண்ணிக்குள்ளே அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வரும். ஸோ ஒரு 20 minutes வரைக்கும் உங்களுக்கு கெட்டில ஹாட்டாக இருக்குது. நம்ம கெட்டிலே ஹாட் வாட்டரை வச்சுக்கலாம் அப்படின்னா முடியாது. ஒரு 20 minutesக்கு அப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காக ரூம் டெம்பரேச்சருக்கு வர ஆரம்பிச்சிருது. ஸோ எப்போவுமே வந்து ஒரு ஃப்ளாஸ்க்கு வந்து தண்ணியை ஊற்றி வச்சுறது நல்லது. நீங்கள் கெட்டிலே வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பாய்லிங் வாட்டர் அந்த டெம்பரேச்சர் இருக்காது, சூடாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு 20 நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறமா தண்ணி நார்மல் டெம்பரேச்சருக்கு ஆற ஆரம்பிச்சிருது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃப்ளாஸ்க்கு மாற்றி தான் ஆகணும். கெட்டிலே ஹாட் வாட்டர் வந்து நம்ம வைக்க முடியாது. இது வந்து நான் டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ண ஃப்ளாஸ்க்கு 1/2 liter கெப்பாசிட்டி. ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்குலாம் எடுத்துகிட்டு போய்க்கலாம். டி ஹோம்ஸ் பிராண்டு நல்லா இருக்குது. டிமார்ட் ஷாப்பிங் ஹோல் வீடியோவில் காட்டியிருப்பேன் இந்த ஃப்ளாஸ்க்கை. ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா தண்ணியை வந்து இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி வச்சுடுவேன். நல்லா ட்ரை ஆகிறதுக்கு விட்டுருவேன். ஸோ இப்படியே ட்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். மறுபடியும் இதை வாஷ் பண்ணணும், துடைக்கணும், அந்த மாதிரிலாம் எந்த அவசியமும் இல்லை. எனக்கு துரு பிடிக்கவே இல்லை. 5 months ஆச்சு. உள்ள கெட்டில்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி ஸ்டீலு, கொஞ்சம் கூட துரு இல்லை. ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் எங்கே எடுத்து ஸ்டோர் பண்ணணுமோ அங்கே ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. டீ போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. இதில் ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் வந்து இதில் தண்ணி மட்டும்தான் பாயில் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி டீ போடுறது இல்லை பால் காய்ச்சறது இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கெட்டில் வந்து கெட்டு போயிடும். உங்களுக்கு வந்து அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். இப்போ வந்து டிகாஷன்லாம் இதில் போட்டிங்கன்னா அந்த டிகாஷனோட கரை கண்டிப்பாக கீழே அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பிடிக்கும். உங்களுக்கு அது வந்து அந்த ஸ்ட்ரெயினை எடுக்கிறதுக்கெல்லாம் தனியாக ஒரு ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டீ போடுற விஷயத்துக்குலாம் இதை யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டீ பவுட்ரு போட்டுட்டு நான் ஆன் பண்ணேன்னா அது பாயில் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப் ஆகிடுது. இப்போ நம்ம டீ டிகாஷன் போடணுன்னா கொதிச்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் சிம்மில் வைப்போம், நல்லா ஸ்ட்ராங் டீ வேணும் அப்படின்னா. பட் இதில் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் ஆன் பண்ண உடனே அது பாயில் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுது. ஸோ நமக்கு எந்த அளவுக்கு டிகாஷன் வேணுமோ அந்த அளவுக்கெல்லாம் வந்து இதில் டீ போட முடியாது. சும்மா டீ தூள் போட்ட ஒரு பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு வந்து எக்ஸாக்டாக நம்ம டீ போடும்போது என்ன டிகாஷன் கிடைக்குதோ அதெல்லாம் கிடைக்காது. பால் காய்ச்சறது வந்து இதில் ரெக்கமெண்டட் கிடையாது. வாஷ் பண்ண போகிறேன். இந்த பேக் சைடில் அந்த எலக்ட்ரிக் கேபிளுக்கான ஆப்ஷன் இருக்கிற இடத்துல மட்டும் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. நார்மலாக ஒரு ஸ்க்ரப்பு வச்சு விம் லிக்விட் டச் பண்ணி தேய்க்கிறேன். நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கிற நாரெல்லாம் வச்சு தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்க்ராட்ச் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ரப்பு வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். எப்போ போல தான் நம்ம பாத்திரம் கழுவுற மாதிரி விம் லிக்விடோ இல்லை சோப்போ வச்சுட்டு நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். கழுவும் போது பார்த்தீங்கன்னா பேக் சைடில் அந்த நான் சொன்ன அந்த எலக்ட்ரிக் நாப் இருக்கிற இடத்துல மட்டும் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே தண்ணி பட்டுட்டா கூட நீங்கள் வந்து வைப் பண்ணிக்கோங்க. தண்ணி மட்டும் பாயில் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வாஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் ஒரு 4 months யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹாட் வாட்டருக்கு மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கழுவணும்னு அவசியம் இருக்கிறது இல்லை. இப்போ டீ எல்லாம் போட்டனால உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். ஸோ அவ்வளோதான். நார்மலாக நீங்கள் பாத்திரம் கழுவுற மாதிரி தான் கழுவணும். பின்னாடி சைடு மட்டும் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க.
பேக் சைடில் ஒரு கிளாத் வச்சு நல்லா வைப் பண்ணிடுங்க. ஸோ இப்படியே ட்ரை ஆக விட்டுட்டிங்கன்னா போதும். ஸோ நீங்கள் தண்ணி காய்ச்சலுக்கு மட்டும் இது யூஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களுக்கு வந்து கெட்டில் ஒன்றுமே ஆக போகிறதில்ல. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கீழே இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.